சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆலம் தரித்தலிங்கம் ஆலவாய் சொக்கலிங்கம், மூலமாய் எங்கும் முளைத்தலிங்கம், பாலொளியா மத்தனே குடல் மதுராபுரி உமையால் அத்தனே ஆலவாயா. எல்லாம் உனது பதம் எல்லாம் உனது செயல் எல்லாம் உனதருளே என்றிருந்தால், பொல்லாத மாத்துயரம் நீங்கும் மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா. எல்லாம் வல்ல அங்கேற்கண்ணி உடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானின் பொன்னார் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, நம் ஆச்சாரிய பெருமக்களின் திருவடிகளை நீல நினைந்து, அடியனை சென்னரியில் ஆற்றுப்படுத்தி வருகின்ற ஆசிரிய பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி, அடியார் பெருமக்களின் திருவடிகளையும் வணங்கி, இன்று நாம் திருமுறைகளில் புராணங்கள் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இதற்கு ஏற்பாடு செய்த மங்கையர்க்கரசி பாண்டிமாதேவி அருள்நெறி மன்றம் என்ற மன்றத்தை அமைத்து பல்வேறு தொடர் சிந்தனைகளாக சித்தாந்த சிந்தனைகளையும், தற்பொழுது திருமுறைகளில் புராணங்கள் என்ற வகையிலும் பல்வேறு அடியார்களையும் இந்த சென்னரியில் ஆற்றுப்படுத்தி சிந்திக்க செய்கின்ற நமது அம்மையார் உமா மகேஸ்வரி அம்மையார் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் அடியேனுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு உமைக்கான ஆடியது, சிவத்தாண்டவத்தை பற்றி நமக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. பல்வேறு புராண செய்திகளையும் அம்மா ஒன்று திரட்டி, திருமுறைகளில் என்ன புராணங்கள்லாம் நம்ம திருமுறை ஆசிரியர்கள் சொல்லியிருக்காங்கன்னு அதை சேகரித்து இந்த அம்மா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமான தலைப்பு, உமைக்கான ஆடியது தாண்டவம். தாண்டவம் அப்படின்னு சொன்னால், பெருமான் உலக உயிர்கள் உய்யும் பொருட்டு இந்த ஆன்மாக்கள் மலம் நீங்கி இறைவனோட திருவடியை அடையும் பொருட்டு ஆடிய தாண்டவங்கள். அதில் 108 தாண்டவம், பஞ்ச தாண்டவம், 9 தாண்டவங்கள், சப்த விடங்க தாண்டவம், 12 சிறப்பு தாண்டவங்கள், அப்படி நிறைய தாண்டவங்கள் நம்ம புராணங்களில் பேசப்படுது. இதில் 5 தாண்டவம் சிறப்பாக: ஆனந்த தாண்டவம், அஜபா தாண்டவம், ஞான சுந்தர தாண்டவம், ஊர்த்துவ தாண்டவம், பிரம்ம தாண்டவம்னு 5 தாண்டவம் மிக சிறப்பாக பேச விழுது. அப்புறம் 7 தாண்டவங்கள் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏலிசையாய் இசைப்பயனாய் இருப்பவன் சிவபெருமானே என்று போற்றி சொல்லியிருக்கார். அந்த ஏலிசையாய் இசைப்பயனாய் இருக்கக்கூடிய பெருமான் 7 தாண்டவங்கள் ஆடியிருக்கார். காளிகா தாண்டவம் ச, சந்தியா தாண்டவம் ரி, கௌரி தாண்டவம் கா, சம்ஹார தாண்டவம் மா, திரிபுர தாண்டவம் பா, ஊர்த்துவ தாண்டவம் தா, ஆனந்த தாண்டவம் நீ. இந்த 7 தாண்டவங்களும் சரிகம பதனி என்ற சப்த ஸ்வரங்களை குறிக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. இது இல்லாமல் சப்த விடங்க தாண்டவம்னு இருக்குது. அஜபா தாண்டவம், வீசி தாண்டவம், உன்மத்த தாண்டவம், குக்குட தாண்டவம், பிருங்க தாண்டவம், கமலத்தாண்டவம், ஹம்சபாத தாண்டவம் அப்படின்னு 7 சப்த விடங்க தலங்களில் பெருமான் சிறப்பாக ஆடியிருக்கார். இது இல்லாமல் 9 தாண்டவங்களை மிக சிறப்பாக சொல்கிறாங்க. இந்த தாண்டவங்களாம் 9 நாள் நவராத்திரியோட சிறப்பை குறிக்கிற மாதிரி பெருமான் ஆடியிருக்கக்கூடிய இந்த 9 தாண்டவங்கள் மிக சிறப்பாக பேசப்படுது. முதல் நாள் ஆனந்த தாண்டவம், 2வது நாள் சந்தியா தாண்டவம், 3வது நாள் திரிபுர தாண்டவம், 4வது நாள் ஊர்த்துவ தாண்டவம், 5வது நாள் புஜங்க தாண்டவம்,
6வது நாள் முனித்தாண்டவம், 7வது நாள் பூதத்தாண்டவம், 8ஆம் நாள் சுத்தத்தாண்டவம், 9ஆம் நாள் சிருங்கார தாண்டவம். இப்படி 9 வகையாக நவராத்திரி நேரங்களில் பெருமான் ஆடியிருக்கார் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் 12 தாண்டவம், ஆனந்த தாண்டவம், சந்தியா தாண்டவம், சிருங்கார தாண்டவம், திரிபுர தாண்டவம், ஊர்த்துவ தாண்டவம், முனித்தாண்டவம், சம்ஹார தாண்டவம், உக்ர தாண்டவம், பூதத்தாண்டவம், பிரளய தாண்டவம், புஜங்கத்தாண்டவம், சுத்தத்தாண்டவம் என்று 12 தாண்டவம். இது இல்லாமல் 108 தாண்டவங்கள் பெருமான் ஆடியதாக நமக்கு வரலாறு சொல்லுது. இந்த தாண்டவங்கள்லாம், இத்தனை தாண்டவங்கள் சிறப்பாக நமது பெருமான் ஆடியிருந்தாலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு உமை காண ஆடியது அப்படின்னு நமக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. உமை காண 2 இடங்களில் பெருமான் ஆடியிருக்கார். அது எந்தெந்த இடங்கள்லன்னு நம்ம பார்த்து சிந்திக்க இருக்கோம். ஆனந்த தாண்டவம் இது எங்கே ஆடியிருக்கார் அப்படின்னா தில்லை சிதம்பரத்தில் ஆடியிருக்கார். இந்த ஆனந்த தாண்டவம் தில்லை சிதம்பரத்தில் பொன்னம்பலத்தில் உலக உயிர்கள் உய்யும் பொருட்டு ஆனந்தமாக பெருமான் ஆடியது. பதஞ்சலி, வியாக்கிரபாதர் இவங்களுக்காக ஆடினாலும் உமையம்மை உளம் மகிழ முயலகன் மேது மிதித்து சிதம்பரத்தில் ஆடிய தாண்டவம் ஆனந்த தாண்டவம். இந்த தாண்டவத்தை பதஞ்சலி, வியாக்கிரபாதருக்காக ஆடினாலும் உமைக்கான ஆடியது, சிவகாமி அம்மைக்கான ஆடியது. இன்னொரு இடத்துல எங்கே ஆடியிருக்காருன்னா கௌரி தாண்டவம்னு பேர். தார்காவனத்தில் மோகினி வடிவெடுத்த திருமாலோடும் ஆடியது. அந்த தாண்டவத்தை கைலையில் கௌரிக்கு ஆடி காட்டியிருக்கார். தார்காவனத்தில் தார்காவனம் என்றொரு வனம் இருந்தது. அந்த வனத்தில் ஏராளமான தவ முனிவர்கள் தவ வாழ்க்கையை மேற்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுடைய மனைவிமார்கள்லாம் மிகச்சிறந்த பத்தினிகளாகவும் தவ வலிமை மிக்கவர்களாகவும் வாழ்ந்து வருகின்றார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு ஆணவம் வருது. முனிவர்களுக்கு தம்மை போல தவ வலிமை மிக்கவர்கள் யாரும் இல்லை என்ற அவர்களுக்கு ஒரு ஆணவம். அவங்க மனைவிமார்களுக்கெல்லாம் தன்னை போல பத்தினிகள் கற்புக்கரசிகள் யாரும் இல்லை அப்படின்னு அவங்களும் அந்த ஆணவத்தில் இருக்காங்க. அப்போ பெருமான் எப்பயுமே என்ன பண்ணுவார், ஆணவம் வந்துருச்சுன்னா பெருமான் ஆணவத்தை ஒடுக்கி அவங்கள ஆட்கொள்வார். அதுபோல் அவங்கள ஆணவத்தை ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லி திருவுள்ளம் கொள்கிறார். அப்போ அழகான பிச்சாடனர் கோலம், எந்த அழகு, 16 வயது, கட்டிலம் காளை, பார்ப்போர் மனதையெல்லாம் அப்படியே கவரக்கூடிய உள்ளம் கவர் கல்வன்னு நம்ம ஞானசம்பந்த பெருமான் சொன்ன மாதிரி உள்ளத்தை கவரக்கூடிய அற்புதமான அழகான தோற்றத்தோடு கையில் ஒரு திருவோடை ஏந்தி கொண்டு பிச்சாடன வடிவத்தை எடுத்து தாருகாவனத்து முனி பத்தினிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வர்றார், பிச்சை கேட்டு வர்றார். அப்படி வரும்போது என்ன செய்கிறாரு, திருமாலை மோகினியாக அவதாரம் எடுத்து அந்த முனிவர்கள் தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவச்சாலை பக்கமாக செல்ல சொல்லி பணித்துவிட்டு இவர் முனி பத்தினிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வர்றார்.
அப்பொழுது முனி பத்தினிகள்லாம் இவரை கண்டு மயங்கி அவர் பிச்சை கேட்ட பாத்திரத்தில் தன்னோட வளையல்கள்லாம் கலட்டி போட்டு சிலை தலைப்பெல்லாம் அவங்க நழுவி விழுகுமாறு அவர் பின்னே செல்கிறாங்க. எங்களுக்கு வளையல் அணிந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி பின்னாடியே சொல்கிறாங்க. அப்போ பெருமான் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் திரு ஆலவாய் என்ற நகரத்தில் வணிகர்குல பெண்களாக செட்டி பெண்களாக இருக்கும் பொழுது நான் வணிகனாக வந்து வளையல் அணிவேன் என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகின்றார். இங்கே தவச்சாலைக்கு போன மோகினி அவதாரம் எடுத்து போன திருமாலை பார்த்து அந்த முனிவர்கள்லாம் தவ வலிமை இழந்து மோகினி மேலே ஆசைப்பட்டு அவங்க எல்லாம் தவ வலிமை இழந்துடுறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு தெரியும்போது பெருமான் தான் இதெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே கோவப்பட்டு மிகப்பெரிய ஒரு வேள்வி செய்கிறாங்க. வேள்வினா என்ன வேள்வி? உலக நன்மைக்காக செய்கிற வேள்வி இல்லை, அபிச்சார வேள்வி. அது தீமைக்காக செய்கிற வேள்வி, ஒருத்தரை அழிக்கணும் அந்த மாதிரி செய்கிற வேள்வி. பெருமானை அழிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு அவங்க அந்த வேள்வியை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அறியாமை, ஆணவம் தலைக்கு ஏறும்போது என்ன செய்கிறோம்னு அவங்களுக்கே தெரியாது இல்லையா, அந்த மாதிரி செய்கிறாங்க. அப்போது வேள்வியிலிருந்து புலி வருது. புலியை ஏவிடுறாங்க பெருமான் மேலே. புலியை உரித்து தோலை ஆடையாக கட்டிக்கொள்கிறார். யானையை ஏவிடுறாங்க. யானையை உரித்து போர்வையாக பொருத்தி கொள்கிறார். விஷமுள்ள பாம்புகளை ஏவிடுறாங்க வேள்வி தீயிலிருந்து. பாம்புகளை எல்லாம் எடுத்து ஆபரணமாக அணிஞ்சுக்கிறார். பாம்பு அவருக்கு கழுத்துக்கு, கைக்கு, தலைக்கு, இடுப்புக்கு கச்சையாக எல்லாம் ஆபரணமாக அணிஞ்சுக்கிறார். அப்புறம் அவங்களால எதுவும் செய்ய முடியாது பெருமானை அப்படின்னு அவங்களுக்கு உணர்றாங்க. அப்போ தான் அவங்களோட அறியாமை நீங்குது. அறியாமை நீங்கி ஆணவம் நீங்கி பெருமானுடைய திருவடியை பணிந்து அவங்க தன் நிலையை உணர்றாங்க. பெருமான் அவங்களுக்கு அருள் செய்கிறார். இந்த சம்பவம் முடிந்து மோகினியோட ஒரு தாண்டவாடுறார். அந்த தாண்டவத்துக்கு தான் கௌரி தாண்டவம்னு பேர். அந்த கௌரி தாண்டவத்தை தாருகாவனத்தில் முனிவர்கள் முன்பு ஆடிய அந்த தாண்டவத்தை திரும்ப கைலாயத்தில் உமையம்மைக்கு ஆடி காமிக்கிறார். அந்த தாண்டவம் தான் கௌரி தாண்டவம். இத்தனை தாண்டவங்கள் சிறப்பாக பெருமான் ஆடி இருந்தாலும் 2 தாண்டவம் உமைக்கான ஆடி இருக்கார். ஒன்று சிதம்பரத்தில், தில்லை சிதம்பரத்தில் பதஞ்சலி வியாக்கிரபாதருக்கு ஆடி காமித்து உமையம்மை சிவகாமி அம்மைக்காகவும் ஆடியிருக்காரு. அடுத்து தாருகாவனத்து முனிவர்கள் அந்த முனிவர்களுடைய செருக்கை அடக்கி அந்த நிகழ்வு முடிந்து திருமாலோடு ஆடி அந்த தாண்டவம் கௌரி தாண்டவம் என்று சிறப்பாக உமையம்மைக்கு திருக்கையிலையில் ஆடி காண்பித்திருக்கின்றார். இந்த 2 தாண்டவங்களையும் உமைக்கான ஆடியது. நமக்கு அம்மா மங்கையர்க்கரசி அருள்நெறி மன்றம் அம்மா நமக்கு உமைக்கான ஆடியது அப்படின்னு திருமுறை புராணங்கள்லேருந்து நீங்கள் இந்த தலைப்பில் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தலைப்பில் பேசுவதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்த அம்மையாருக்கும், இப்போ அவங்க பேச வாய்ப்பு கொடுத்ததுனால நம்ம தாண்டவங்கள்லாம் நம்ம எடுத்து பார்க்குறோம், பேசுகிறோம். வாய்ப்பு கொடுத்த அம்மையாருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அடியார் மக்களுக்கும் அடியனுக்கு இந்த வாய்ப்பை நல்கிய அம்மையாருக்கும் நன்றி பாராட்டி சிற்றம்பலம் தென்னாடுடைய சனையை பற்றி என் நாட்டை